வியூவர்ஸ், போலியான வீடியோக்களை அப்லோட் பண்ணி வியூஸ் ஏமாத்தி மிகப்பெரிய செலிபிரிட்டியா மாறின 8 யூடியூபர்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா AI டெக்னாலஜி மூலமாவும் டீப் ஃபேக்ஸ் வீடியோ மூலமாவும் இப்ப நிறைய இன்ஃப்ளூயன்சர்கள் பொதுமக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம தமிழ் கலட்டா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம முதல்ல பார்க்க போறது ஆல் இன் வித் ஆரி. ஜூலை மாசம் 2022ல அரியானாங்கிற இவங்க ஆல் இன் வித் ஆரிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இவங்க ஒரு ஹோம்லெஸ்னும் இவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் இவங்களை ரொம்பவும் கொடுமைப்படுத்துறதுனால இப்படி தனியா வந்து இனிமே இந்த வேன்லயே வாழ போறதா சொல்லி வீடியோக்களை வெளியிட ஆரம்பிச்சாங்க. இவங்க சொன்ன கதையெல்லாம் கேட்டு நிறைய பேர் இவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இவங்க ஒரு வீடு வாங்குறதுக்கு இவங்களுக்கு நிறைய பணத்தையும் அனுப்புனாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் 1 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கிற ஒரு பென்ஸ் வேனையே வாங்கி கொடுத்தாரு. இவங்க அப்லோட் பண்ண ஒவ்வொரு வீடியோலையும் இவங்க நிறைய கதைகளை சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா இவங்க இஷ்டத்துக்கு நிறைய போய் சொல்லிக்கிட்டே இருந்ததுனால இவங்க வீடியோவை பார்த்த ஸ்காட் ஷெஃபர்ங்கிற யூடியூபர் இவங்களுடைய உண்மையான ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் ரெக்கார்ட்ஸ்ல இவங்கள பத்தி செக் பண்ணி பார்க்கும்போது இவங்களுடைய உண்மையான பேரு ரோனி ஆனிஸ்பர்ங்கிறது தெரிஞ்சிருக்கு. இவங்க மேல ஏகப்பட்ட திருட்டு கேசுகளும் இருந்திருக்கு. இவங்க தான் இவங்களுடைய 9 வயசு பையனையும் ஹஸ்பண்டையும் விட்டுட்டு பாய் ஃப்ரெண்டோட ஓடி போயிருக்காங்க. இது தெரியாம வியூவர்ஸ் எல்லாரும் இவங்க நல்லவங்கன்னு நினைச்சு இவங்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சு ஏமாந்துருக்காங்க. அடுத்தது ஃப்ரீசியாங்கிற இவங்க நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆன டேட்டிங்ங்கிற ஒரு சவுத் கொரியன் டேட்டிங் ஷோல நடிச்சு ஃபேமஸ் ஆன உடனே ஒரு யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராமையும் ஆரம்பிச்சு இவங்களுடைய லைஃப் ஸ்டைல பிளாகா போட ஆரம்பிச்சாங்க. எல்லா வீடியோவிலையும் இவங்க பணக்கார வாழ்க்கையை வாழ்ற மாதிரி காட்டி பிளாக்ஸ் பண்ண உடனே வியூஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் மில்லியன் கணக்குல வந்துச்சு. இன்ஸ்டாகிராம்ல மட்டுமே 4.6 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. இதனால நிறைய ப்ராடக்ட்களை இவங்க ப்ரமோஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவங்க சொல்றதை நம்பி நிறைய வியூவர்ஸ் இவங்க ப்ரமோஷன் பண்ண பொருட்கள் எல்லாம் வாங்கி பார்த்தா எல்லாமே போலியான லக்ஸரி பொருட்கள், டூப்ளிகேட் பொருட்களை ஒரிஜினல் மாதிரி ஏமாத்தி அதிக விலைக்கு வித்திருக்காங்க. இந்த விஷயம் சோஷியல் மீடியா முழுக்க பயங்கர வைரலான உடனே மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ மட்டும் போட்டுட்டு இன்ஸ்டாகிராமையே டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்தது டாப் நாட்ச் இடியட்ஸ். ஆரம்பத்துல பிராங்க் வீடியோஸ் தான் யூடியூப்ல பயங்கரமான வியூஸ் கொடுத்துச்சு. விஜய் சித்து அண்ணா மாதிரி ஒரு சில யூடியூபர்கள் மட்டும் தான் உண்மையான பிராங்க் வீடியோக்களை பண்ணாங்க. மீதி எல்லாருமே ஃபேக்கான பிராங்க் வீடியோக்களை பண்ணி தான் ஆடியன்ஸை ஏமாத்துனாங்க. அந்த மாதிரி இந்த டாப் நாட்ச் இடியட் சேனலும் 2016ல இருந்து போலியான பிராங்க் வீடியோக்களை பண்ணி வியூவர்ஸை ஏமாத்தி 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை வர வச்சிருக்காரு. எல்லாருமே இவர் உண்மையிலேயே பிராங்க் பண்றாருன்னு நினைக்கும் போது பேட்டக்லிசம்ங்கிற இந்த யூடியூபர் இவருடைய சேனல்ல வர எல்லாருமே ஆக்டர்ஸ்ங்கறத கண்டுபிடிச்சு ப்ரூஃபோட நிரூபிச்சாரு. ஆக்டர்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு காசு கொடுத்து ஃபேக்கான பிராங்க் வீடியோக்களை பண்ணியே யூடியூப்ல மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸ் சேர்த்திருக்காரு. இதே மாதிரி பேட்டி மாயோங்கிற இந்த யூடியூபருக்கு 11.2 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இவரும் பிராங்க் பண்றது, போலீஸ் மாதிரி நடிச்சு பொதுமக்களை ஏமாத்துறதுன்னு ஸ்கிரிப்டட் வீடியோக்களை பண்ணியே 11 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காரு. இது கூட பரவாயில்லங்க. டீம் 10ங்கிற இந்த யூடியூபர்கள் யூடியூப்ல பாட்டு பாடுறது, பிராங்க் பண்றது, குரூப்பா சேர்ந்து ஃபன் பண்றதுன்னு யூடியூப் மூலமா மிகப்பெரிய செலிபிரிட்டியா மாறினாங்க. இவங்களுக்கு 19 மில்லியனுக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. ஆனா இந்த டீம்ல இருந்தவங்களுக்குள்ளேயே சண்டை வந்து ஒருத்தரா டீமை விட்டு வெளியே வந்து உண்மையை சொல்லும் போதுதான் இவங்க பண்ண எல்லா வீடியோக்களுமே ஃபேக்ங்கிறது தெரிஞ்சிருக்கு. டீம் 10ல இருந்த இந்த ட்வின்ஸ் வெளியிட்ட தி ட்ரூத்ங்கிற வீடியோல இவங்க எப்படி எல்லாம் ஆடியன்ஸை ஏமாத்துனாங்க, இவங்க பண்ண எல்லாமே ஸ்கிரிப்டட் வீடியோஸ் தாங்கிறது இவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அடுத்தது டைசி மார்க்யூஸ்ங்கிற இவங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் இவங்களுக்கு வியூஸே வரலன்னு உடனே இவங்களுக்கு பிளட் கேன்சர் இருக்கிறதா சொல்லி ஒரு ஃபேக்கான வீடியோவை வெளியிட்டாங்க. இவங்க சொன்னதை உண்மைன்னு நம்பி 1.4 மில்லியன் மக்கள் இவங்களை யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. 1.7 மில்லியன் மக்கள் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாங்க. இதனால தொடர்ந்து யூடியூப்ல இவங்க பொய்யா சொல்லி வீடியோக்களை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க தங்கச்சி டைசி டியாரிஸ்ங்கிற ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இவங்க அக்கா சொன்ன எல்லாமே பொய்யனும் இவங்க அக்காவுக்கு உடம்புல எந்த நோயுமே இல்லங்கிற ஆதாரத்தை வெளியிட்டாங்க. ஆனா இது தெரியாம இவங்க சொன்ன பொய்யெல்லாம் உண்மைன்னு நம்பி நிறைய பொதுமக்கள் இவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட காசுகளை அனுப்பி ஏமாந்துருக்காங்க. அடுத்தது அனிமல் ரெஸ்கியூவர். யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாம் வரதுக்கு முன்னாடி நிறைய விலங்கு ஆர்வலர்கள் உண்மையிலேயே விலங்குகளுக்கு உதவிகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா சோஷியல் மீடியாஸ் வந்ததுக்கு அப்புறம் வியூஸுக்காக நிறைய பேர் ஃபேக்கான ரெஸ்கியூ வீடியோக்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க யூடியூப்ல ஏகப்பட்ட அனிமல் ரெஸ்கியூ ஃபேக் வீடியோக்களை பார்க்க முடியும். முக்கியமா ஆமைகளை காப்பாத்துற மாதிரியான வீடியோக்கள்ல இவங்களே பசைய போட்டு ஆமையோட முதுகுல கடல் சிற்பிகளை ஒட்டி வச்சுட்டு அதை காப்பாத்துற மாதிரி வீடியோக்களை வெளியிடுவாங்க. ரெஸ்கியூ சி டாட்டல்ங்கிற இந்த சேனலை பாருங்க. ஆமையோட முதுகுல கல்ல ஒட்டி வச்சுட்டு இந்த ஆமையை காப்பாத்துற மாதிரி காட்டுறாங்க. இவங்களே கம்ம போட்டு ஆமையோட முதுகுல எல்லாத்தையும் ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆமையை காப்பாத்துற மாதிரி வீடியோக்களை வெளியிடுறாங்க. மெரின் பயாலஜிஸ்டும் யூடியூபருமான கே பேஷனேட்ங்கிற இவங்க எப்படியெல்லாம் யூடியூப்ல போலியான ரெஸ்கியூ வீடியோக்களை ரெடி பண்றாங்கன்னு டீடைலா சொல்லியிருக்காங்க. இந்த சி ஆட்டரை ஒரு கில்லர் வேல் வேட்டையாடுறதுக்காக துரத்துன இந்த வீடியோவை எடிட் பண்ணி இதோடைய குழந்தைய தேடுற மாதிரியும் இதோடைய குட்டியை காப்பாத்தி இது கிட்ட ஒப்படைச்சிட்ட மாதிரி ஃபேக்கான
ஃபேக்கான வீடியோக்களை வெளியிட்டு இருக்காங்க. அதுலயும் இது கண்ணீர் விட்டு அழுற மாதிரி எல்லாம் ஃபேக்கா எடிட் பண்ணிருக்காங்க. இவங்க ரெஸ்கியூ பண்ண சில விலங்குகளுடைய வீடியோக்களை எடுத்து ஃபேக்கா எடிட் பண்ணி ஹார்ட் வார்மிங் அனிமல் ரெஸ்கியூ, ஹார்ட் வார்மிங் அனிமல் ரெஸ்கியூன்னு பல பேர்கள்ல சேனலை ஆரம்பிச்சு பொதுமக்களை ஏமாத்தி மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸை ஏமாத்தி இருக்காங்க. இதே மாதிரி திமிங்கலத்துடைய உடம்புல இருந்து பார்னக்கல்ஸை ரிமூவ் பண்ணி திமிங்கலத்தை காப்பாத்துற மாதிரி நிறைய வீடியோக்களை பார்த்திருப்பீங்க. ஆனா நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா பார்னிகல்ஸ் திமிங்கலத்துடைய உடம்புல இருக்கிறதுனால திமிங்கலத்துக்கு எந்த பாதிப்புமே இல்லைன்னு தெரியும். ஆனா வியூஸை வர வைக்கணுங்கிறதுக்காக ஃபேக்கா திமிங்கலத்தை காப்பாத்துற மாதிரி நிறைய பேர் வீடியோக்களை வெளியிட்டு ஏமாத்துறாங்க. அடுத்தது ரீஸ்டோரேஷன் வீடியோஸ். யூடியூப்ல பழைய பொருட்களை எடுத்து ரீஸ்டோர் பண்ணி புது பொருட்கள் மாதிரி மாத்துற நிறைய வீடியோக்களை பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி வீடியோக்களுக்கு மில்லியன் கணக்குல வியூஸ் போகும். ஆனா இதுவும் 99% போலியான வீடியோக்கள் தான். ஆரம்பத்துல எல்லாருமே இந்த ரீஸ்டோரேஷன் வீடியோக்களை உண்மைன்னு நினைச்சுதான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா பேக்யார்ட் பாலிஸ்டிக்ஸ்ங்கற இந்த யூடியூபர் உண்மையான ரீஸ்டோரேஷன் சேனலை வச்சிருந்ததுனால யூடியூப்ல எப்படியெல்லாம் பொதுமக்களை ஏமாத்துறாங்கன்னு இவரே வீடியோவை வெளியிட்டாரு. புது பொருட்கள் மேல பெயிண்டையும் டை கலர்களையும் பயன்படுத்தி அதெல்லாம் ஃபேக்கா பழைய பொருட்கள் மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் கழுவி கிளீன் பண்ணிட்டு அதை புதுசா மாத்திட்ட மாதிரி வியூவர்ஸை ஏமாத்துறாங்க. இந்த வீடியோல பாருங்க, கழுட்டும் போது கருப்பு கலர்ல இருந்த இந்த மூடி மாட்டும் போது பிங்க் கலருக்கு மாறிடுச்சு. இந்த மாதிரி ஃபேக்கா ரீஸ்டோரேஷன் பண்ணி தான் யூடியூப்ல மில்லியன்ஸ்ல நிறைய வீடியோக்கள் வியூஸ் வாங்கிட்டு இருக்கு. நம்ம கடைசியா பார்க்க போறது டீப் ஃபேக். இப்ப ஏஐ டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் டீப் ஃபேக் வீடியோக்கள் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இந்த வீடியோல மிஸ்டர் பீஸ்ட் 10,000 பேருக்கு 2 ரூபாய்க்கு ஐபோன் தரதா வீடியோல பேசுறாரு. அதே மாதிரி இந்த வீடியோல பாருங்க, இவர் வெறும் ஒரே நிமிஷத்துல முகத்தை வேற வேற ஆள் மாதிரி மாத்துறாரு. இது எல்லாமே டீப் ஃபேக் வீடியோஸ் தான். இந்த மாதிரி ஃபேக்கான வீடியோக்களை கிரியேட் பண்ணி கீழே ஃபிஷிங் லிங்கை கொடுத்து நம்ம போனையே ஹேக் பண்ணிடுறாங்க. நம்மள டெலிகிராம்ல ஜாயின் பண்ண வச்சு நம்ம பணத்தையும் ஏமாத்தி எடுத்துடுறாங்க. இதனால இனிமே யூடியூப், இன்ஸ்டாகிராம்ல வர வீடியோக்கள் எல்லாம் உண்மைன்னு நம்பி எந்த லிங்கையும் கிளிக் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ உண்மையான வீடியோக்களை விட ஃபேக்கான வீடியோக்களுக்கு தான் அதிகமான வியூஸும் லைக்ஸும் கிடைக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.